ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம டாம்ஸ் ப்ரஷ் பென்னோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த டாம்ஸ் ப்ரஷ் பென் வந்து சூப்பர் சாஃப்ட் டிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 13 ப்ரஷ் பென் 1 பிளெண்டர் ப்ரஷ் பென் வந்து இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ட்ராயிங் பண்ணுறவங்களுக்கு, பெயிண்டிங் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ப்ரஷ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ப்ராடக்ட். இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம டபுள் ஷேடிங் கூட பண்ணி இதில் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணலாம். இன்னொரு டிப்பு ஜஸ்ட் வந்து நம்ம உரசிட்டு அதை நம்ம பெயிண்ட் பண்ணோம்னா டபுள் கலரில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதோட எம்ஆர்பி வந்து 200 வருது. நான் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷ்னரியில் தான் வந்து இதை வாங்கினேன். ஆனால் இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்கிது. பக்கத்தில் இருக்க ஸ்டேஷ்னரிலையுமே மோஸ்ட்டாக எல்லா ஸ்டேஷ்னரிலையுமே கிடைக்கிது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த லைன் தான். உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. ஒன் டே யூ வில் பி ஹூ யூ விஷ் டு பி, ப்ரிப்ரேஷன் ஃபார் தட் டே ஸ்டார்ட்ஸ் டுடே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் லைன் நம்ம படிச்சுட்டு நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது அது நல்ல எண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது என்னோட பர்சனலான ஒரு கருத்து. உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வரையறக்குமே உண்மையாலுமே அப்படி தாங்க இருக்குது. உண்மையாலுமே இதில் போட்டிருக்க மாதிரி சூப்பர் சாஃப்டாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து அதை வந்து ஷேட் பண்ணி காட்டுறேன். இந்த ப்ரஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. பட் இதை நம்ம வந்து பெயிண்ட் பண்ணும்போது நல்லா ப்ராடாகவே கிடைக்கிது. இதை நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த ப்ரஷ்ஷோட அந்த டிப்புக்கும் அந்த இதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. பட் வந்து அவ்வளோ ப்ராடாக கிடைக்கிது. உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் வந்து கலர் பண்ண உடனே அது வந்து காஞ்சிடுது. ஸோ நம்ம அது மேலே நம்ம கலர் பண்ணிவிட்டு அது மேலே கை வச்சா கூட நம்ம கையில் வந்து ஒட்டுறதில்ல. அது காஞ்சிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து பெயிண்ட் பண்ணலாம். இது வந்து பெயிண்ட் வந்து மற்ற இதில் ஒட்டிடும் அந்த மாதிரி பயம் இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிளெண்டிங் ப்ரஷ் பென்னு. மிச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரஷ் பென்னு. இது உண்மையாலுமே வந்து சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். உண்மையாலுமே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அது எவ்வளோ சீக்கிரமாக அது வந்து காஞ்சிருக்கு, நல்லாயிருக்கு அப்படின்னு. நான் அது சும்மா சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நீங்கள் அது ஒரு பெயிண்டிங்காக பண்ணும்போது உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான வர்த் ப்ராடக்ட். இதில் சொன்ன மாதிரியே நம்ம வந்து 2 டிப்பையும் வந்து ஜாயின் பண்ணி பெயிண்ட் பண்ணி பார்க்கலாம். உண்மையாலுமே டபுள் ஷேடிங் வருதான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எல்லோ அண்ட் ரெட் கலரை யூஸ் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். 2 டிப்பையுமே ஜஸ்ட் வந்து அதுக்கு மேலே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுற மாதிரியே சும்மா இப்படி பண்ணுறோம் நம்ம. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். உண்மையாலுமே பாருங்கள், அதில் வந்து டபுள் ஷேடிங் வந்து நம்மளுக்கு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இது வந்து சும்மா சாம்பிளுக்காக வந்து கொஞ்சமாக வந்து பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் இதை ப்ரொஃபஷ்னலாக எடுத்து நீங்கள் பண்ணும்போது இது உண்மையாலுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் ஷேடிங் வரும். நம்ம வாட்டர் கலர்ஸில் எப்படி டபுள் கலர் பண்ணுறோமோ அந்த மாதிரியே வந்து இருக்குது. ஸோ இது வந்து வர்த் பையிங் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.